ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, அதிகமான ஹோட்டல்கள்லாம் ஓப்பன் ஆகுது. அதுலேயும் மந்தியோடைய ரெஸ்டாரண்ட் இப்போ அதிகமாக ஓப்பன் ஆகிட்டுருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மந்தினா என்ன முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். மந்தினா அரபு லோகத்தில், அதாவது வளைகுடா நாடு கல்ஃப் கண்ட்ரியில் அரபுகள் சாப்பிடக்கூடிய உணவு தான் மந்தி. அதில் பார்த்திங்கன்னா லஹம் மந்தினா மட்டன் மந்தி, தஜாஜ் மந்தின்னு சொல்லுவாங்க, அதாவது சிக்கன் மந்தி, மஜ்பூஸ். இதில் வந்து மட்டன் மஜ்பூஸ், சிக்கன் மஜ்பூஸ்ன்னு இருக்குது. அதுக்கப்புறம் கிரில் சிக்கன். இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மயிலாடுதுறையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூர அளவில் இருக்கக்கூடிய நீடூர் என்ற ஊருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அந்த ஊரில் தான் துபாய் மந்தி உணவகம் இருக்குது. அந்த உணவகத்தை நோக்கி தான் இப்போ போயிட்டுருக்கோம். அதாவது மட்டன் மந்தி, சிக்கன் மந்தி, மஜ்பூஸ், கிரில் சிக்கன், மீன் மந்தின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. வந்துவிட்டோம் நம்ம மயிலாடுதுறை மாவட்டம், துபாய் மந்தி உணவகம், நீடூர். அரேபியர்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு உணவு மந்தி. இந்த உணவில் வந்து ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்குங்க. அனைத்து வகையான விசேஷங்களுக்கு நம்ம ஆர்டர் செஞ்சுக்கலாங்க. உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அமைப்பில் இருக்குது. மந்தி உணவில் மட்டன் மந்தி, சிக்கன் மந்தி, மீன் மந்தி, இத்தனை வகைகள் இருக்குங்க. இன்னும் பல வகையான வகைகள் இருக்குது. பெரியவர்களிலிருந்து சிறியவர்கள் வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுங்க. இது ஒரு தனி டேஸ்ட்டு, ஒரு சுவை. இந்த உணவில் எப்படி டேஸ்ட் இருக்கும், எப்படி ருசி இருக்கும், அது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். மந்தி உணவை சமைப்பது இருக்குது, அது பெரிய ஒரு பக்குவமான ஒரு விஷயங்க. அது ஒரு டெக்னிக் வேணும். இந்த உணவை நம்ம சாப்பிடும்போது இதில் வரக்கூடிய நறுமணம் தான் இதுக்கு உள்ள இது பெரிய ஸ்பெஷலு. பார்க்கும்போதே சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடிய கிரில் சிக்கன் ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸுடன் வந்து இந்த உணவகத்தில் ரொம்ப வசதியுடன் நம்ம சாப்பிட்டு போகிறதுக்கூடிய ஏற்பாடெலாம் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி மட்டன் கபாபு, சிக்கன் கபாப்னு சொல்லிட்டு அதுவும் செய்கிறாங்க. நாங்கள் ஃபோன்லேயே ஆர்டர் பண்ணிவிட்டு தான் நாங்கள் வந்தோம். மூணு மணி நேரத்துக்கு முன்பாக நம்ம ஆர்டர் செஞ்சுட்டா சுட சுட நம்ம சாப்பாடை எடுத்துகிட்டே போயிடலாங்க. அதே மாதிரி நமக்கு பேக்கிங் பண்ணி கொடுக்குறாங்க. உயர்தரம் வாய்ந்த அரிசியை தான் இதில் பயன்படுத்துகிறாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு மனம், அதில் வாடை அதிகமான சுவையும் இருக்கும். அதில் ஒரு ஆலிவ் ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணுறதாலையும், இந்த ஆலிவ் ஆயில் சென்டரில் வச்சு நறுமணம் ரைஸ் ஃபுல்லாக இறங்குவதற்காக நெருப்பு துகள்களை அதில் போட்டு அதை மூடிடுவாங்க. டொமேட்டோ, அப்புறம் பார்த்திங்கன்னா சில்லி, மயோனஸ், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னியாக இருக்கும். அது அரபியனுடைய ஸ்டைலில் இருக்கும். துபாய் மந்திக்கு வந்து நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். துபாய் மந்தியை மிஸ் பண்ணிடாதீங்க. டோர் டெலிவரி உண்டுங்க. 3 மணி நேரத்துக்கு முன்பாக ஆர்டர் செஞ்சால் போதும், உங்களுக்கு கிடச்சிரும். அனைத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லொக்கேஷன், ஃபோன் நம்பர்லாம்.